அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு இன்பத் தமிழும் நாமுமாக கவியரங்கம். இன்றைய தேடலின் கவி கதிரவன் ஒளி உயர்வு தாழ்வை பார்க்கவில்லை. நம்மிடத்தில் நமக்குள்ளே ஏன் இந்த உயர்வு தாழ்வுகள்? ஜாதி மதங்கள் பாராது நாம் கூடி வாழ்கிறோமா? நிலையான கொள்கை இல்லாத பிரிவினைகள் அதிகம். சுய உரிமை தேடும் காலம் வந்தபோது அரசியல் பிரிவு போட்டிகளால் யாரும் ஒன்று கூடவில்லை. மதிகட்டோரின் சதியா விதியா வேறு எதுவோ? மதியா சதியா விதியா வேறு எதுவோ? நமது தலைமுறை இன்னுமா ஏமாந்து போவது? நம்மிடத்தில் அனைத்து வளங்களும் தேங்கி கிடக்கிறது. நம்மிடத்தில் இல்லாத ஒன்று மட்டும்தான். அது எவை? கூட்டு, ஒற்றுமை. அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு இன்பத் தமிழும் நாமுமாக கவி அரங்கம். கனவுகளும் எமது உணர்வுகளும் கவியரங்கம். எதையும் தாங்கும் இதயத்தோடு எமக்காகவே இன மொழி காத்து நின்ற உறவுகளை எண்ணி நிலை நிறுத்தி கவி பாட ஈழ பாரதி யூத் நிக்சன். வாருங்கள் உங்கள் கவிதையுடன். கவியரங்க நடுவர் மற்றும் கவி பாட வந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கனவுகளும் எமது உணர்வுகளும் உப்பங்களிகளில் உவர்க்கும் உவர்நீர் மலரும் உவரி மண்ணில் உயிர் பிறக்கும் கடல் நீர் நிலமும் தான் நெய்தல். உப்பங்களிகளில் உவர்க்கும் உவர்நீர் மலரும் உவரி மண்ணில் உயிர் பிறக்கும் கடல் நீர் நிலமும் நெய்தல். முன்பனியில் நனையும் மழையும் பின்பனியின் குளிரும் மலர்கள் மலரும் இளவேநீர் காலமும் நெய்தல் நிலத்தின் உரிப்பொருட்கள். முன்பனியில் நனையும் மழையும் பின்பனியின் குளிரும் மலர்கள் மலரும் இளவேநீர் காலமும் நெய்தல் நிலத்தின் உரிப்பொருள்கள். கடாரம் வென்றதும் கலிங்கம் சென்றதும் கடல் கடந்து சோழன் வென்றதும் பல்வெட்டுத் துறையில் இருந்து அமெரிக்க வரை அன்னபூரணி சென்றதும் கடல் கடந்த வாணிபமும் தமிழன் படைத்த சாதனைகள். கலை கொண்ட தமிழன், கடல் ஆண்ட தமிழன், கரிகாலன் படையும் சமர் செய்த புலியும் தமிழன் வீரத்தை பறைசாற்றும். கலை கொண்ட தமிழன், கடல் ஆண்ட தமிழன், கரிகாலன் படையும் சமர் செய்த புலியும் தமிழன் வீரத்தை பறைசாற்றும். வலிமை மிக்க படலோடிகள் தமிழன் ஆழ் கடல் சுழியோடிகள். வலிமை மிக்க கடலோடிகள் தமிழன் ஆழ் கடல் சுழியோடிகள். கட்டு மரங்களால் களிறு சுமந்து கரை கடந்த ஆதிக்குடிகள். கடற்கரை மணலும் கால் நடையாய் நடக்கும் வரும் நிலமும் வைகரை மலர்ந்து மாலையில் சாயும் கதிரவனின் அழகும் நெய்தல் நிலத்தின் பேரழகு. கடற்கரை மணலும் கால்நடையாய் நடந்து வரும் நிலவும் வைகரை மலர்ந்து மாலையில் சாயும் கதிரவனின் அழகு நெய்தல் நிலத்தின் பேரழகு. கரை ஓரத்தின் கிளிஞ்சல்கள் 1000 கதைகள் பேசி நிற்கும். கரை வலையின் இழுவையில் இசை பாடும். நடனமாடும் நண்டுகள் அலையின் ஓசையில் காதுகளில் வந்து விழும் ஏலேலோ ஐலசா என்று. கருவாட்டு குழம்பின் வாசமும் கரையோர மக்களின் பாசமும் உப்போடு கலந்திருக்கும் உறவு இது தமிழரின் பெரும் வாழ்வு. வற்றாத கடல் நீராக வளம் பொழிக்கும் நெய்தல் நிலமாக வர்ணன் மழையாக பொழிய வயல் வெளிகளெங்கும் நீர் நிறைகளாக வளம் நெய்தல். கடல் வளமா, கரை மணல் வளமா, உலகுக்கு உணவளிக்கும் உப்பளமா, முத்துவா பவளமா, தாதும் கனிமமும் கலந்து வரும் வளமா? எது வளம் எங்கள் நிலத்திற்கு? நெய்தல் நிலமே வளம்தான். ஈழத்தின் எல்லைகளாய் இருப்பதும் இன்னும் அறியப்படாத ஆழத்தில்
புலப்படாத புதிய பரிணாமத்தை கடல் தாங்கி நிற்கின்றது. இழுத்து புதைத்து வைத்திருக்கிறது நந்திக்கடலுக்குள். லெமோரியா ஆழத்தின் ஆழம், ஆழத்தில் இருந்து வெளிவரும் தமிழரின் வரலாற்றின் வேர். ஆழத்தில் இருந்து வெளிவரும் தமிழரின் வரலாற்று வேர். நன்றி, வணக்கம். ஈழ பாரதி தன் கவிதையில் அழகான வரிகளையும் ஒட்டியிருந்தார். ஏலேலோ என்று கவியோடு தொடங்கி வல்வெட்டி துறையில் இருந்து புறப்பட்ட வரலாற்றை கூறி, நெய்தல் ஒவ்வொரு மண்ணின் உயிர் பிறக்கும் என்றாய், பூக்கள் மலரும் இளவேனிற் காலங்கள், கடாரம் வென்றது, கலிங்கம் சென்றது, கடல் கடந்த சோழர் வீரர் வரலாறுகள் என்று அழகாக கவி பாடி சென்றார் ஈழ பாரதி நிக்சன். நன்றி நிக்சன். அடுத்து கவி பாட நாம் அழைப்பது சிந்தனையில் தோன்றுவதை கவியாக்கி சமூக விழிப்புக்கு அதை தொடராக்கி பாடலோடு கதை சொல்லும் கவிஞர் ஈழவிழி நாகலிங்கம் இந்திரன். வாருங்கள் உங்கள் கவிதையுடன். கவி நடுவர் அவர்களே, கவிஞர்களே, பார்வையாளர்களே, நிகழ்வின் இணையவழி இணைப்பாளர்களே, அனைவருக்கும் உங்கள் இந்திரனின் வணக்கம். இன்பத் தமிழும் நாமும் இணைந்த நிகழ்வில் கனவுகளும் எமது உணர்வுகளும், உறவுகளும் உறவின் உணர்வுகளும் என்று கவிபாட வந்தேன் பெருங்கவிஞர்கள் நடுவிலே. என்னத்தை சொல்ல, என்னென்று நான் சொல்ல? உறவுகளோ உறவை மறந்து உணர்வை மறந்து போச்சுதே. காணி சண்டை, சொத்து சண்டை, எனக்கு உனக்கு என்று வெட்டு குத்தா போச்சு. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளோ நன்மை தீமையின்றி போச்சுதே. பேச்சின்றி பலகாலம் இழுபட்டு போச்சுதே. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பேச்சின்றி அலைதுகள். உறவுகளுக்குள் போட்டியும் பொறாமையும் கூடியே போச்சு. ரத்த பாசங்கள் கொலைவரி கூட்டமாய் போச்சுதே. ரத்த பாசங்கள் இங்கே கொலைவரி கூட்டமாய் போச்சுதே. பாவம் பார்த்து கொடுத்தவனை ஏமாற்றி காணி பூமிகளை அபகரித்து ஏமாற்றிய கதைகள் இங்கே எத்தனை நாளும் நடக்குது. நாங்கள் யூடியூப் அந்த ஜீப் என்று அதற்குள்ளும் பார்த்து தொலைகிறோம். குந்தி இருக்க விட்டால் தனக்கே சொந்தம் என்று நீதிமன்றம் வரை சென்று இன்னும் தீராத வழக்குகள் எத்தனை. பொய்யும் பித்தலாட்டமும் இங்கே தடுமாறி தள்ளாடி கொண்டிருக்கிறது. குலத்தில் வாழும் உறவுகளின் சொத்துக்களை நிலத்தில் வாழ்வோர் ஆட்டையை போட்டவர் எத்தனை. ஊருக்கு போய் வரலாம் என்றால் எங்கே இருக்கிறது சொத்து என்று கத்தியோடு வந்த சண்டைகளும் கணக்கை இருக்குது ஐயா. உறவுகளை உத்தறிவிட்டு உதவா கரைகளை சேர்த்து சண்டித்தனமும் என்றே பண்ணுகினோம். சொந்த காணிகாரன் போகவே சண்டித்தனம் என்றே பண்ணுகினோம். சோத்துக்கே வழியில்லை, கஷ்டம் என்று சொல்லி கை நீட்டி வாங்கிவிட்டு வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிளும் தாங்கள் சுத்தி திரிய ஆட்டோவும் வாங்கி உடாவெறியின் மற்றவனின் காதில் உடாவெறியின். உறவுகளை உதறிவிட்டு வாங்கியதை மறந்துவிட்டு கொழுப்பான பேச்சை கேட்டா கொல்லத்தான் நன்மை. உறவுகளை உதறிவிட்டு வாங்கியதை மறந்துவிட்டு கொழுப்பான பேச்சை கேட்டால் கொல்லத்தான் நன்மை. முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக என்று பாடி திரிஞ்ச உறவுகள் பேராசியால் ஆணவற்றால் என்று அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்று ஆளுக்கால் பாடிக்கொண்டு திரிகினான். சொந்தங்கள் நான் திசை மாறி போச்சு. நானும் கொடுத்து ஏமாந்தவன் தான். அதனால் இந்த கவிதை எழுத எனக்கு இன்னும் சுலபமா போச்சு. பாசத்தை வைத்து வேஷம் காட்டியவரை மன்னிக்க மனமில்லை. பாசத்தை வைத்து வேஷம் காட்டியவரை மன்னிக்க மனமில்லை. என் மரணத்திலும் எனக்கு அவர்கள் உறவில்லை. பாசத்தை வைத்து வேஷம் காட்டியவரை என்னால் மன்னிக்க மனமில்லை. என் மரணத்திலும் எனக்கு அவர்கள் உறவில்லை என்று கல்லாய் போச்சியது என் மனம். பொல்லாத உலகத்திலே பேராசை பிடித்தவர்களிடம் பாசத்தை வைத்தது என் குற்றம் என்று என்னை நான் ஆற்றிக்கொண்டேன், தேற்றிக்கொண்டேன். பாசத்தை வைத்தது என் குற்றம் என்று என்னை நான் தேற்றிக் கொண்டேன், தேர்தல் அடைந்து கொண்டேன். வாழ வழியில்லை, தந்து உதவி செய்யுங்கள்,
சாகும் வரை உங்களை மறக்க மாட்டோம், நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள் என்று சொன்னவர் சாகும் முன்னமே மறந்து விட்டார்களே, பிறர் சொத்தை கொள்ளி அடித்து விட்டார்களே. இதுபோல இன்னும் எத்தனை ஏமாற்றங்கள் நம்பியதும் உறவென்பதும் ஒரு பாச வேலை. நீ நம்பியதும் உறவென்பதும் பாச வேலை. இதில் சிக்குண்டவர் உறவை இழப்பார். இனியாவது கவனம் எடுப்பார், உறவுகளை தள்ளி வைப்பார். இப்பொழுது என் கவிதையும் முடிந்தது. இதில் பலருக்கு உண்மையும் விளங்கியிருக்கும். கவி நடுவர் அவர்களே, நீங்கள் கொடுத்த தலைப்புக்குள் நின்றிருக்கின்றேன் என்ற சந்தோஷத்தில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாட்டிய நன்றி. ஊசி போட்டது போல் கவி நடுவர் தந்த தலைப்புக்குள் சென்று விட்டேன் என்று சில விடயத்தை பதிவிட்டீர்கள். யார் போட போறார்களோ எனக்கு தெரியவில்லை. என்னத்தை சொல்வது என்று கவியை தொடங்கி எத்தனை விடயங்களை அடுக்கடுக்காக சொல்லி வந்தீர்கள் இந்திரன். உணர்வுகளின் ஏக்கம், உறவுகளின் தாக்கம் அங்கு பதிவிட்டீர்கள். உணர்வுகளின் ஏக்கம், உறவுகளின் தாக்கம், கடமைகளின் நிறைவு, காலத்தின் மாற்றம். காலங்கள் அப்படித்தான், சொத்தை வேண்டும் வரைக்கும் இருப்பார்கள், வேண்டின நீ யாரோ நான் யாரோ என்பது போல் தாய் பிள்ளை உறவுகள் காலங்கடந்த பின் போகும். அது நேற்று இன்று அன்று இல்லை, அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். அந்த தாய் பிள்ளை உறவு போல் சில விடயங்களையும் சில தலைமைகளையும் சில இடங்களையும் நிரப்புவதற்கு பலர் தயாராக இருக்கின்றார்கள். கனவு காண்கிறார்கள். முத்துக்கு முத்தாக என்று கூறி உங்கள் கவியை அழகாக கவி பாடி முடித்தீர்கள் இந்திரன். நன்றி உங்கள் கவிதைக்கு. அடுத்து கவி பாட அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு, இன்பத்தமிழும் நாமுமாக கவியரங்கம். இன்றைய தேடலில் கனவுகளும் எமது உணர்வுகளும் என்ற தலைப்பில் கவிதை பாட வந்துள்ளார்கள். இங்கு எண்ணையும் எழுத்தையும் பிரித்திட முடியுமா? எண்ணையும் எழுத்தையும் பிரித்திட முடியுமா? மண்ணையும் வரலாற்றையும் மாற்றிடத்தான் முடியுமா? எண்ணத்தின் நினைவை கவியோடு கவி பாட வருகிறார் மீனா சண்முகம். வாருங்கள் உங்கள் கவியுடன். விஞர்களுக்கும் கவி தலைமைக்கும் எமது தாய் நிலத்து சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகையின் நினைவோடு மேதகுவின் கனவோடு நுழைந்து கொள்கிறது நாவு நினைவழியா நினைவுகளோடு. சொர்க்கத்தின் வாசல் அன்று துளிர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது தூய தமிழினத்தின் தனிச்சாரலாக. கண்வழிக்கும் போதெல்லாம் பக்கத்து வீடுகள் யாவும் காலை நேர விளக்கெரியும். ஆதவனின் வருகையோடு பாடசாலை கோலங்கள் யாவும் அவனியாய் காட்டின. ஆங்காங்கு போர் வீரர் இனத்தின் காவலாளிகளாய் இயங்கு நிலையில் இருந்து கொண்டிருப்பார். அண்ணனின் ஆலயத்துள் ஆக்கிரமிக்க ஆளில்லை. பாமர மக்களின் தாமரை மனங்களில் எல்லாம் பூமரமாய் புன்னகைத்தது புதியுகம். அநாதைகள் ஆதரவற்றோர் என அறவே அங்கில்லை. குலம் காத்து நின்றான் தலைவன் குறை சொல்ல இடம். பின்ன வளம் இல்லை தமிழ் ஈழமது. அண்ணன் சொல்லில் யாவும் பணியும் புவிவானமது. சந்தங்களோடு சொந்தங்கள் யாவும் சாதனை மனிதர்களாய் எந்தையர் நாம் உலாவி வந்தோம் சுதந்திர வீரர். ஆணென்ன பெண்ணென்ன அவரவர் விடுதலைக்காய் ஆயுதம் தூக்கினாரே. உன் உடலுக்காய் உணவுண்ணும் நீ, உன் சுதந்திரத்துக்காகவும் உரிமையோடு போரிடு, இது உன் இனத்தின் தேவை என ஆள் மனதில் புரிய வைத்தான். பெண்களின் கண்களால் பொறி தட்டியது. புதியுகம் பிறந்தது. ஆண் பிள்ளைகளுக்காய் மார்பு தட்டிய பெற்றோர் பெண் பிள்ளைகளை பார்த்து உயர்ந்து போயினர். தலைவனை போராளிகளின் பண்பிலே பார்த்து மகிழ்ந்தனர். தலை நிமிர வைத்தான் தலைவன். பெண்கள் நிலை உயர நின்றான் இறைவன்.
சேலை கட்டிய வள்ளிகளுக்கு வள்ளி திசை ஏவியது. வீராங்கனைகளாய், படையணிகளாய், தளபதிகளாய், எறிகணை வீச்சாளர்களாய், துல்லிய சூட்டாளர்களாய், பாரிய ஆயுதங்களை கூறிய திறமையால் நேரினிலே நின்று சுடும் தடை உடைப்பாளர்கள், கடல் நடுவே காற்றில் விளையாடுவதைப் போல் அலை நடுவே சுழியோடி நீரடி நிலத்தை தொட்டு பகைக்கு பேரிடி கொடுப்பவர்களாய், ஆற்றலும் ஆளுமையும் அறத்தின் வலிமையோடு மாற்றங்கள் கொண்டு கால தலைவன் நிழலிலே பிரசவித்துக் கொண்டிருந்தது ஈழபூமி. ஆம், பொற்காலத்திலும் பொற்காலம், அது எக்காலத்தில் அதை காண்போம். பலவீன இனத்தை பலமாக மாற்றி பெரும் படை தகர்த்து வரும்படை உடைத்து நிலம் விழுங்கும் வகைக்கு குலம் ஒன்றன் குறியீட்டை காட்டி வலம் வந்தது ஈழ வரலாற்று பூமி. ஏக்கத்தோடு தூக்கம் கலைத்த போதெல்லாம் தாங்கி பிடிக்க ஒரு கரம் தயக்கமின்றி இருந்ததால் நம்பிக்கை நங்கூரம் நிலமாக இருந்தது. ஆனாலும் அகலக்கால் பதித்து உலகம் நம்மை உடைக்க உந்திய நேரம் அது. தடைக்கல்லாய் ஆணிவேர்கள் ஒவ்வொன்றும் விடுதலைக்காய் ஒடிந்து விடைபெறத் தொடங்கியது. ஆலமரத்தின் அசைவு அந்தரத்தில் வாடியது. சோலைவனங்கள் யாவும் பாலைவனங்களாய் பற்றி எரிந்து வாமர பூமி ஒட்டிய மண்ணோடு வற்றிய எலும்புக்கூடுகளாய் இரத்தமயமானது எம் சரித்திர பூமி. நீளவழி திரையில் ஈழமண் வாசனை தேடி நிம்மதி இழந்தவராய் அங்குலம் மங்குலமாய் அனைத்தையும் இழந்து ஆவியாகிய வரிசையிலே அடக்கம் செய்யாத பிணங்களாய் ஆங்காங்கு தேசங்களில் அநாதைகளாய் இருந்து நீங்காத வலியோடு நினைவிழந்து போகிறோம். கொஞ்சம் மனசார தாய் நிலத்து பாடல் கேட்டு நெஞ்சம் கனக்கும் போதெல்லாம் மாவீரர் படங்களை பார்த்து நெஞ்சியது இதுதானா என கெஞ்சுகிறது மனது. ஈழமண் சுவாசத்தில் இனிதாய் குளித்து காலமெல்லாம் காவல் காத்து கனி தந்த மரங்கள் அங்கங்களை இழந்து அடையாளங்களை தொலைத்தவராய் வளம் இழந்து வாழ்விழந்து வெறிச்சோடி கிடக்கிறதே ஈழமண்ணை. விடுதலை கீதத்தை வெடியோடு நாம் இசைத்து வீசிடும் காற்றில் கொடியேற பன்னிசைத்து வரிநடையில் பொறி கொண்டு வாழ்வழிக்க வழி கண்டு நிறையாய் நிமிர்ந்து நிம்மதியை என்று காட்டும். அழுத கண்கள் பார்வையற்று பழுதுபட்டு போனாலும் தொழுது கொண்டதாய் மண்ணில் துயில் கொள்வது காலம். கருக்கொண்ட கல்லறைகள் களமாட மீண்டும் கண்டிறந்து உரு கொண்டு ஈழ மண்ணில் உயிர் அடைவது காலம். தெருக்கொரு கோவில்களில் திருவிளக்கேற்றி வைத்து பொறுப்போடு ஈழ மக்கள் புலியாவது காலம். நன்றி. நன்றி திருமதி மீனா சண்முகம். ஆஹா, நினைவுகளும் எழும் கனவுகளும் உங்கள் எண்ணத்தில் தோன்றிய கவிதை, அழகான கவிதை. சொர்க்கத்தின் வாசல் என்று துளிர்விட்டு தெரிந்தது உங்கள் கவிதையில். காலம் மனங்களெல்லாம் பூ மரம் போல் பூத்து புன்னகைத்தது. பொற்காலம் பொன்னான காலமாக வரும் என எதிர்பார்த்தது. காண்பதெல்லாம் ஏக்கத்தோடு விடுதலை தாகத்தோடு பார்த்திருந்தோம். அங்கங்கள் கொடுத்தாலும் அங்கங்களை இழந்து கொடுத்தாலும் எங்கள் சங்கத்தமிழ் ஒருபோதும் தயங்காது தடங்காது மீண்டும் உயிர் பெறும் என்று உங்கள் கவிதை பாடியிருக்கின்றீர்கள். நன்றி மீனா சண்முகம். அடுத்து நாம் கவிதை பாட அழைப்பது அரங்கமும் மதுரமும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு இன்பத்தமிழும் நாமுமாக கவி அரங்கம். கனவுகளும் எமது உணர்வுகளும். இந்த கனவுகளும் எமது உணர்வுகளும் அடுத்து கவி பாட நாம் அழைப்பது தேடல்கள் அதிகம், அதன் சிந்தனை ஆழமானது. தேடல்களை அதிகமாக தேடி அதன் சிந்தனையை ஆழமாக கொடுப்பதிலும் உணர்வுகளை எழுச்சி கனவுகளாக்கி விடுதலை தாகத்தோடு தன் கவிதையை தொடர வருகின்றார் எழுத்தாளரும் கவிஞருமாகிய கவி புயல் திரு சரண்ராஜ் கவியுடன் வருகின்றார். வாருங்கள் சரண்ராஜ், உங்கள் கவியுடன். குலமூங்கி தினம் வாழ குவலயம் தாண்டி வானாளும் தமிழ் தனை வணங்கி நிலம் விழுங்க வந்த பகை விழுங்கி பலம் தந்த மாவீரம் பாதம் தனி பணிந்தும் தொடர்கின்றேன். கவியனில் புலவன் இல்லை, கம்பனின் மகனும் இல்லை, தமிழினில் பிழை இருக்கும்
தயவுடன் மன்னியுங்கள். கவியினில் புலவன் இல்லை, கம்பனின் மகனும் இல்லை, தமிழினில் பிழை இருக்கும், தயவுடன் மன்னியுங்கள். வானமகள் நீரெடுத்து வளமும் தள்ள, சோலை வயல் பாலைகடல் காடும் கொள்ள. வானமகள் நீரெடுத்து வளமும் தள்ள, சோலை வயல் பாலைகடல் காடும் கொள்ள. தேன்மஞ்சள் இஞ்சி முதல் ஏறும் மெல்ல, வான்பாயும் குளங்கள் எல்லாம் முகடுமுட்டும். தேன்மஞ்சள் இஞ்சி முதல் ஏறும் மெல்ல, வான்பாயும் குளங்கள் எல்லாம் முகடுமுட்டும். கன்னி முதற் காளையெல்லாம் கையிலேந்தும், கனைகளவை அத்தனையும் போரை வெல்லும். கன்னி முதல் காளையெல்லாம் கையிலேந்தும், கனைகளவை அத்தனையும் போரை வெல்லும். பிஞ்சு முதல் பூக்கள் வரை புலியன்றாகி பஞ்சமர வாழ்ந்திருந்த தமிழர் நாடு. பிஞ்சு முதல் பூக்கள் வரை புலியன்றாகி பஞ்சமர வாழ்ந்திருந்த தமிழர் நாடு. பண்பாடு கலைகள் நிறை தாயின் வீடு, விருந்தோம்பி மனமுருகும் தேனின் கூடு. பண்பாடு கலைகள் நிறை தாயின் வீடு, விருந்தோம்பி மனமுருகும் தேனின் கூடு. வெள்ளமென ஓடி வரும் பகைகள் தன்னை கொல்லவென பிறந்திட்ட புலிகள் நாடு. வெள்ளமென ஓடி வரும் பகைகள் தன்னை கொல்லவென பிறந்திட்ட புலிகள் நாடு. தெள்ளுதமிழ் தான் படியும் வாயினோரம், அள்ளி வரும் பெரும் செல்வம் கவலை தீரும். தெள்ளுதமிழ் தான் வடியும் வாயினோரம், அள்ளி வரும் பெரும் செல்வம் வறுமை தீரும். துள்ளுகின்ற கன்றினைப் போல் இளமை பொங்க, தூய தமிழ் அரசமைத்த துணிவின் நாடு. துள்ளுகின்ற கன்றினைப் போல் இளமை பொங்க, தூய தமிழ் அரசமைத்த துணிவின் நாடு. வானுயர்ந்து மேகமதை தொட்டு நிற்கும், மலைகளெல்லாம் பலம் தந்து பகையை வீழ்த்தும். வானுயர்ந்து மேகமதை தொட்டு நிற்கும், மலைகளெல்லாம் பலம் தந்து வகையை வீழ்த்தும். உச்சி தொட்டு கீழ்வடியும் அருவியெல்லாம் துயர்போக்கி தமிழடங்கின் தாலி காக்கும். உச்சி தொட்டு கீழ்வடியும் அருவியெல்லாம் துயர்போக்கி தமிழடங்கின் தாலி காக்கும். தலைநகராம் கோணமலை அதன் மீதேறி கொடி பறந்து புலிவரவை கோட்டான் கத்தும். தலைநகராம் கோணமலை அதன் மீதேறி கொடி பறந்து புலிவரவை கோட்டான் கத்தும். குடும்பிமலை காடுகளில் மானும் மேய கொடுத்து வைத்த வானரங்கள் கோலம் போடும். குடும்பிமலை காடுகளில் மானும் மேய கொடுத்து வைத்த வானரங்கள் கோலம் போடும். மலை கடல் காடு நிலம் வானம் பாலை, மலை கடல் காடு நிலம் வானம் பாலை, மண்ணெல்லாம் தமிழூரித்தான் விளங்கும். வல்லதலை வீட்டிருந்து அரசும் மூங்க, வாழ்தமிழர் வாழ்க்கை இங்கே வரலாறாக, போரெழுந்து முடித்தகதை தொடர்ந்தே போக, யாரினியம் வாழ்க்கைக்கு துணையும் ஆவீர். வேறறுந்த மரத்தின் நிலை எவர்தான் கேளீர். வல்லதலை வீட்டிருந்து அரசும் மூங்க, வாழ்தமிழர் வாழ்க்கை இங்கே வரலாறாக, போரெழுந்து முடித்தகதை தொடர்ந்தே போக, யாரினியம் வாழ்க்கைக்கு துணையும் ஆவீர். வேறறுந்த மரத்தின் நிலை எவர்தான் கேளீர். மலையும் மலையேறி காடுகளும், உச்சிதனில் ஊறி வரும் அருவிகளும், விலை போகா தலைவன் கதை சொல்லி நிற்கும், விண்ணோக்கி நம் இளம் விளங்கிக் கொள்ளும். மலையும் மலையேறி காடுகளும், உச்சிதனில் ஊறி வரும் அருவிகளும், விலை போகா தலைவன் கதை சொல்லி நிற்கும், விண்ணோக்கி நம் இளம் விளங்கிக் கொள்ளும். நன்றி. அடுத்து நாம் அழைப்பது ஆளுமையான சிந்தனை, சிறப்பு தேடல்களும். ஆளுமையான சிந்தனையோடு சிறப்பு தேடல்களும் எம் மொழி தேடலை அழகு மொழியாக்கி, அழகு மொழி உரையாக்கி, நற்தமிழில் நற்தமிழ் உரையோடு கவி பாட வருகிறார் திரு அமிர்தநாயகம் சத்யநாதன். வாருங்கள் சத்யா, உங்கள் கவிதையுடன். வணக்கம் உறவுகளே. இன்றைய தலைப்பு தாய் நிலமும் வயலும் வாழ்வும். தாய் நிலத்தை பேசுவதில் எத்தனை தாகம் எடுத்தாலும் அடங்காத விடயம் ஒன்று. அதைத்தான் இங்கே கவிதையாய் வடிக்கின்றேன். அந்த தேசம் ஒன்றின் தாகம் எடுத்து பேசுகிறேன். தாய் நிலமும் வயலும் வாழ்வும் தாங்கிய தேசம் ஒன்றின் தாகம் எடுத்து பேசுகிறேன். வரப்புகள் எங்கும் நடந்த நினைவுகள் வயசாகியும் பதிந்து கிடக்கிறது. வாய்க்கால் வழியோடி வரப்புகளில் நனைந்த நீர் தொண்டைக்குழிக்குள் இன்னமும் தொட்டு கிடக்கிறது. தாய் நிலத்தின் பெருமைகளும் வாய்நிலத்தின் வளரும் வாழ்வும் இன்னமும் வீழ்ந்து கிடக்கிறது, வாழ்விழந்து கிடக்கிறது. வந்தாரை வாழ வைத்த வாழ்விழந்து கிடக்கிறது. போர் புரிந்த தேசம் ஒன்று போக்கற்று கிடக்கிறது. ஆழ வேரூன்றி ஆடியசைந்த அருகம்புல்லும், நெஞ்சை நிமிர்த்தி நெல்லுதிர்த்து நெடுவயல் கண்ட வரப்புகளும்
கதிர் சாய்ந்து கிடக்கிறது, யாருக்கு சொல்லியல, யாரிடம் நீதி கேட்க? நெஞ்சை நிமிர்த்தி நெடுவயல் கண்ட வரப்புகளும் கதிர் சாய்ந்து கிடக்கிறது, யாருக்கு சொல்லியல, யாரிடம் நீதி கேட்க? அப்பனாட்சி உழுத நிலம், அக்கா தங்கை வாழ்ந்த பூமி, வாய்விழந்து வறண்டு போய் வாய்க்கரிசி கேட்டு நிற்கும் வாழ்வுதனை யார் கொடுத்தார்கள்? போக்கற்ற வாழ்வுதனை யார் கொடுத்தார்கள்? வாழ்விழந்து நிற்கிறது வாழ்வாங்கு வாழ்ந்த நிலம். ஒற்றை மாட்டு வண்டு பூட்டி ஊரெல்லாம் சடங்கு சொல்லி அப்பனாட்சி சீர் சுமந்து 1000 பேர் கூடி உச்சிமோர்ந்து வழியனுப்பி ஊர்வலமாய் கண்ட காட்சி களை இழந்து கிடக்கிறது. ஊர்வலமாய் கண்ட காட்சி களை இழந்து கிடக்கிறது. யாருமில்லா தெருவென்றாலும் ஒற்றையாய் திரிந்த நாட்கள், நாய்கள் கூட நன்றியுடன் நலம் கேட்ட காலம் அது. இன்று நாய்படா பாடாகி 4 தெருவும் காடாகி நாதியற்று கிடக்கிறது நான் வளர்ந்த தேசம். நாதியற்று கிடக்கிறது நான் வளர்ந்த தேசம். யாருக்கு சொல்லி அழ? யாரிடம் கேட்டு அழ? கைவிட்ட தேசமெல்லாம் கை கொடுக்கும் என்று எண்ணி நடுத்தெருவில் விட்ட கதையை, கைவிட்ட தேசமெல்லாம் கை கொடுக்கும் என்று எண்ணி நடுத்தெருவில் விட்ட கதையை யாருக்கு சொல்லி அழ? யாரிடம் கேட்டு அழ? மீண்டும் சொல்லுகிறேன், வாழ்வளித்த நிலம் ஒன்றின் வாழ்வுதனை வார்த்தைகளின்றி மீண்டும் சொல்லுகிறேன். அகழ்வாரை தாங்கும் நிலம் ஒன்று சொன்னவரே ஆடிப்போய் எதனைத்தான் தாங்குவது? புரிகிறதா? அகழ்வாரை தாங்கும் நிலம் என்று சொன்னவரே ஆடிப்போனார், எதனைத்தான் தாங்குவது? எத்தனையை தாங்குவது? ஏறெடுத்து உழுத நிலம் வேறெடுத்து விடாமல் வெட்டை வழியாய் வெறிச்சோடி கிடக்கிறது. ஏறெடுத்து உழுத நிலம் வேறெடுத்து விடாமல் வெட்டை வழியாய் வெறிச்சோடி கிடக்கிறது. வேர்பாய்ச்சி நீரிறைத்து நெடுவயல் கண்ட பூமி காடாய் கிடக்கிறது. அறிவு வெட்டும் பாடலும் களைபுடுங்கும் காளைகளும் களைத்து போய் முடிந்து போயின. நான் வணங்கும் தாய் நிலமே, வாழ்வளித்த வயல் காணியே, அப்பனும் ஆத்தானும் ஒருவயிறு கஞ்சிக்காய் தலைமுறை தலைமுறையாய் தாரை வாய்த்த தேசமே, தேம்பி அழுகின்றேன், தேற்றத்தான் யாரும் இல்லை. நான் வணங்கும் தாய் நிலமே, வாழ்வளித்த வயல் காணியே, அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் ஒருவயிறு கஞ்சிக்காய் தலைமுறை தலைமுறையாய் தாரை வார்த்த தேசமே, தேம்பி அழுகிறேன், தேற்றத்தான் யாரும் இல்லை. என் தாய் நிலமும் வயலும் வாழ்வும் தாகம் தீர்த்த பெரும் கடல், என் தாய் நிலமும் வயலும் வாழ்வும் தாகம் தீர்த்த பெரும் கடல், தாய் பிள்ளை உறவாகி தாரமாகி இன்று தூரமாகி நிற்கிறார். தாய் பிள்ளை உறவாகி தாரமாகி இன்று தூரமாகி நிற்கிறார். வணக்கம். உயர்வான சிந்தனையும் உறுதியான கொள்கையும் கடமை உணர்வோடு சமூகத்தை நேசிப்போம் என்று உங்கள் கவிதைகள் பல வந்தது. கவி பாடினீர்கள். மலையும் மலை வளங்களையும் நாம் காத்தோம், கடலும் கடல் சூழ்ந்த இடமுமாக இருந்தோம். காடு மேடு வீடு சார்ந்த இடமும் வயல் வளமும் காதலும் காதல் சார் பழமையும் இனிமையும் எங்கு எப்போது வரும்? அன்று இருந்தது இன்று எங்கு வருகிறது? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நல் ஒழுக்கம் இவை படிப்பினை, அதையும் காத்து வந்தோம். இப்போது உண்டா? முடியும் என்று இருந்த காலம் அப்போது உண்டு. முடியும் என்று இருந்த காலம் அப்போது உண்டு. காலத்தின் சூழ்ச்சி கடமையின் மாற்றம் அவை ஏமாற்றமாக மாறியது. காலத்தின் சூழ்ச்சி கடமையில் மாற்றம் அவை ஏமாற்றமாக மாறியது. நீரிலும் நிலத்திலும் பல வகையான ஊழல்கள், நம் கலையிலும் கதையிலும் பலவிதமான மாற்றங்கள். நீரிலும் நிலத்திலும் பல வகையான ஊழல்கள், நம் கலையிலும் கதையிலும் பலவிதமான மாற்றங்கள். அரசியலிலும் ஆன்மீகத்திலும் பல பிரிவினைகள். ஏட்டில் எழுத்தில் ஊடகத்தில் நிறைவுகள் இல்லை. ஏட்டில் எழுத்தில் நிறைவுகள் இருந்தன, அவை ஊடகத்தில் நிறைவுகள் இல்லை. தலைவர்கள் சொல்வதெங்குமே தலையங்கமாக வருகிறது. சில தலைவர்கள் சொல்வதில் எங்குமே தலையங்கமாக வருகிறது. மக்கள் கேள்வி எங்குமே நிறைவின்றி போகிறது.
மக்கள் கேட்கும் கேள்விகள் எங்குமே நிறைவின்றி போகிறது. சதிகளோடு ஊழல்கள் விசச்செடி போல் படர்கிறது. கூடியிருந்து கூடிக்கெடுத்து அழித்தொழிக்கின்றார்கள். இப்போது சில காலமாக கூடியிருந்து கூடிக்கெடுத்து ஒழிக்கிறார்கள். நீரில் நிலத்தில் உணவிலும் கொள்ளை ஊழல். நீரிலும் நிலத்திலும் உணவிலும் கொள்ளை ஊழல். எதை கேட்பது? எங்கு கேட்பது? யாரிடம் கேட்பது? எதை கேட்பது? எங்கு கேட்பது? யாரிடம் கேட்பது? சொந்த மண்ணில் வாழ்ந்திட உரிமை இல்லை. அந்நிய மண் நம் தொப்புள் கொடி போல ஆகுமா? சொந்த மண்ணில் வாழ்ந்திட உரிமை இல்லை. அந்நிய மண் நம் தொப்புள் கொடி போல ஆகுமா? நேற்றொரு கொள்கை, இன்றொரு கொள்கை, நாளை வேறொரு கொள்கையுமாக சிலரது பயணங்கள் செல்கிறது. நன்றி. அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்களது மூச்சோடு. இன்று கவி பாடி சென்றவர்கள் திரு கவிஞர் ஈழபாரதி திரு யூட் நிக்சன் அவர்களும், எழுத்தாளர் திரு கவிஞர் திரு கவி ஷரண் அவர்களும், ஈழவிழி திரு நாகலிங்கம் இந்திரன் அவர்களும், எழுத்தாளரும் கவிஞருமாக்கிய திருமதி மீனா சண்முகம் அவர்களும், கலைஞரும் கவிஞருமாக்கிய திரு அமிர்தநாயகம் சத்யா இவர்களோடு ஊடக அனுசரணை மிஷன் தமிழ் குழுமம் உங்களில் ஒருவனாக தயாரிப்பு இயக்குனரும் நடுநிலையோடு உங்களில் ஒருவனாக சீனராஜா கணேஷ் மற்றுமோர் அரங்கமும் அதிர்வும் கவி அரங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.